ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் diddhasdiary. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ வாஷிங் மிஷினை க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ண போகிற ஒரு வீடியோ தான். நான் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷினோட பிராண்ட் வந்து பாஸ்சோட சீரீஸ் 4. இது வந்து எவ்வளோ கெப்பாசிட்டி அப்படின்னா 7 kg 1200 RPM. ஸோ இப்படி தான் இருக்கும். ஃப்ரண்ட் லோடு தான் நான் யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த ப்ரொசீஜர் நான் போடுறேன். ஸோ நம்ம வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா பர்டிகுலர்லி நமக்கு வந்து ஒரு 5 ப்ரொசீஜர் இருக்குது. நம்பர் 1, இதை க்ளீன் பண்ணுறது. என்ன மாதிரி யாருமே இவ்வளோ டர்ட்டாலாம் வச்சுருக்கவே மாட்டாங்க. நான் க்ளீன் பண்ணதே கிடையாதுங்க, அதனால தான் இப்படி இருக்குது. ஸோ நம்பர் 1 இது. நம்பர் 2 என்னென்னா, இங்கே பார்த்தீங்களா இந்த பெல்ட், இதை நம்ம க்ளீன் பண்ணணும். நம்பர் 3 இதுதான். இதை புல் அவுட் பண்ணிவிட்டு இந்த ஏரியாவை நம்ம க்ளீன் பண்ணணும். நம்பர் 4 என்னென்னா, இந்த இன்லெட் அவுட்லெட் பைப், அதை நம்ம க்ளீன் பண்ணணும். எனக்கு வந்து எப்படி நான் போட்டிருப்பேன் அப்படின்னா, பைப் வந்து அப்பப்போ கழட்டிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான் போட்டிருக்கோம். ஸோ எனக்கு இன்லெட்டில் பிரச்சனை வராது, அவுட்லெட் மட்டும்தான். ஸோ அதை நம்ம க்ளீன் பண்ணணும். எனக்கு இது க்ளீனாக தான் இருக்குது, ஸோ நான் அப்பப்போ யூஸ் பண்ணுறதுனால. அதுக்கப்புறம் வந்து 5th வந்து ட்ரம்மை க்ளீன் பண்ணுறது. ட்ரம் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு பவுடர் இருக்கும். ஸோ லைம் ஸ்கேல் பவுடரு என்கிட்ட இந்த மாதிரி இருக்குது. இது நான் வாஷிங் மிஷின் வாங்கினப்போ எனக்கு கொடுத்தது, அதை நான் இன்னுமே வச்சுருக்கேன். இதை கொட்டி விட்டு இங்கே வந்து ட்ரம் க்ளீன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு மோடு இருக்குது. ஸோ அந்த மோடில் போட்டு க்ளீனிங் போட்டு விட்றலாம். ஸோ வாங்க இப்போ நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இதை க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இதை வந்து இவ்வளோ தூரம் தான் நம்மளால் புல் அவுட் பண்ண முடியும். எக்ஸ்ட்ரா புல் அவுட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் புஷ் பண்ணிவிட்டு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே நமக்கு வெளியே வந்துடும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து இதை டோட்டலாக க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இதில் மேக்ஸிமம் நமக்கு இந்த மாதிரி இடத்துல தான் அழுக்கு டெபாசிட் ஆகிருக்கும் ஜாஸ்தி. எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நம்ம எப்போவுமே வந்து பியூராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதுவே வந்து வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகிறதுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ப்ரொசீஜராக இருக்கும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன். க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, நீங்கள் சாதா எந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வைப் பண்ணிட்டீங்கன்னா போதும். அவ்வளோதான் ப்ரொசீஜர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் இது நல்லா பியூராக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து, இங்கே பார்த்தீங்களா இதோட ஹோல்டர் எப்படி இருக்குன்னு தயவு செஞ்சு என்னை யாரும் கமெண்ட்ஸில் திட்டிடாதீங்க. ஏன்னா நான் வந்து வெளியே வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன், அதனால இவ்வளோ டர்ட்டாக இருக்குது. ப்ளஸ் நான் இவ்வளோ நாள் வந்து வாஷிங் மிஷினுக்கு கவர் கூட போடல, ஆனால் இப்போ நான் புது கவர் ஒன்று ஆர்டர் போட்டுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் மேலே உள்ளதெல்லாம் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு அந்த ஏரியா க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஆஸ் வெல் அஸ் எங்கள் ஊரில் மழைங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மழை பெஞ்சிட்ருக்கு. க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஒயிட் கிளாத்தை அதில் வந்து நான் கொஞ்சம் தண்ணியை தொட்டுட்டு ஸோ க்ளீன் பண்ணுறேன். போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கணும். பட் ஆக்சுவலி எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது, போகுது அழுக்கலாம். இதை மட்டும் இல்லை, உள்ளேயும் பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா. ஸோ இது டோட்டலாக க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக வந்து மூளை முடுக்கெல்லாம் க்ளீன் பண்ண கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு டூத் ப்ரஷ் எடுத்து வைப் பண்ணிடுங்க, சிம்பிள். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சிருங்க, முடிஞ்சு. ஸோ டோட்டலாக இது ப்ளஸ் இங்கே மேலே ஃப்ரண்ட்டில் சைடு நீட்டாக தாங்க இருக்குது. டாப்பும் ஃப்ரண்ட்டும் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், இல்லைன்னா நீங்களும் கூட பாருங்கள். ஸோ இதுக்குள்ளே நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து மாட்டிடலாம், முடிஞ்சு. ஒரு ஏரியா க்ளீன்.
இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த பெல்ட்டை க்ளீன் பண்ண போகிறேன். ட்ரம் வந்து நமக்கு நீட்டாக தான் தெரியும், பட் இருந்தாலும் வந்து அந்த எக்ஸ்கேல் பவுட்ரு போட்டு நம்ம நீட் பண்ணணும். இப்போ இந்த ஏரியா மட்டும்தான். ஸோ இதுவும் நான் என்ன பண்ண போகிறேன்னா டூத் ப்ரஷ்லாம் வச்சுக்க போகிறேன். இங்கே பாருங்கங்க, இந்த ஏரியா இவ்வளோ அழுக்காக இருக்குன்னா கொஞ்சம் தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். பட் ஆக்சுவலி உங்களுக்கு வந்து மித்த ஏரியாலெலாம் இருக்காது. ஏன்னா உங்களுக்கு டெபாசிட் ஆகிற இடம் இந்த இடமா தான் இருக்கும். ஸோ இதை வந்து நான் டோட்டலாக க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு நீட்டாக காமிக்கிறேங்க என் வாஷிங் மிஷினை. இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் வந்து நீட் பண்ணிட்டேன். உள்ளே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டர்ட் நான் ஸ்க்ரப் வச்சு கூட தேய்ச்சிட்டேங்க, போக மாட்டேங்குது. ரொம்ப நாள் டெபாசிட் ஆனதுனால நான் என்ன சொல்லுவேன்னா மறுபடியும் ஒரு டைம் வந்து ஒரு 1 hour பக்கம், ஆனால் எவ்வளோ அழுக்காக இருந்ததோ அதுக்கு எவ்வளவோ தேவையில்லை. பட் நான் எவ்வளவோ ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி பார்த்துட்டேன், ஸோ போகலை. பட் பார்த்தீங்கன்னா இருங்க, நான் ஃப்ளாஷ் லைட் போட்டு காமிக்கிறேன். இந்த கார்னர்ஸ் தான். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு எல்லாமே போயிடுச்சு. இது வந்து நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், எனக்கு போகலை. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா இன்னொரு 10 times இது வாஷிங் மிஷின் வாஷ் பண்ணதுக்கப்புறம் போடலான்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ இந்த ஏரியாவை நான் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ இதுக்கு ப்ரொசீஜர் என்னென்னா, இதை வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க நமக்கு எப்படி ஓப்பன் பண்ணணும்னு. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே தண்ணி இருக்கும். அந்த தண்ணி எல்லாமே வெளியே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி பாசம் பிடிச்ச மாதிரி அழுக்கு இருக்குது பாருங்கள். ப்ளஸ் தண்ணி பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். நீங்கள் வாஷிங் மிஷினை வந்து வீட்டுக்குள்ளே செட் பண்ணியிருக்கீங்க, ஒரு யூட்டிலிட்டி ஏரியாவில் செட் பண்ணியிருக்கீங்கன்னா பார்த்து ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ஸ்மெல்லு ரொம்ப மோசமாக இருக்கும். அதுதான் ஒரு கன்சிடரேஷன் இதில். இந்த பைப் இருக்குது இல்லைங்களா, இந்த பைப்பையுமே நீங்கள் உருகி வந்து இதில் தண்ணி இருக்கும், அதை வெளியே அனுப்பிச்சிடணும். ஸோ இருங்க, நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக எனக்கு எதுவும் அவுட்லெட் வரல. வந்ததுன்னா நீங்கள் வெளியே அனுப்பிச்சிட்டு இதையும் க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஏரியா வந்து நமக்கு க்ளீன் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம லாக் பண்ணிடலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் டைட் பண்ணி விட்டுருங்க. முடிஞ்சது, அவ்வளோதான் லாக்கு. ஸோ எப்படின்னா இந்த இருக்குது இல்லைங்களா, இதோட சேர்த்து இங்கே ஒரு நாப் வருது. அந்த நாப் வந்து இதோட ஒரு நிமிஷம். ஸோ இந்த நாப் வந்து இதோட வந்து டைட் ஆகிடணும். ஸோ அந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இது க்ளீன் பண்ணியாச்சு, உள்ளே க்ளீன் பண்ணியாச்சு, இதுவும் க்ளீன் பண்ணியாச்சு. இன்லெட் அவுட்லெட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பைப்போட கனெக்ட் ஆகிருக்கிறது ஓப்பன் பண்ணி தொடச்சிட்டு மாட்டி வைக்கிறது தான். ஸோ பைப்போட கனெக்ட் ஆகிருக்கிறத ஓப்பன் பண்ணி தொடச்சிட்டு மாட்டி வைக்கிறது தான். எனக்கு அப்படி இல்லை, ஸோ அதனால ஓகே, நான் அடிக்கடி கழட்டிட்டு யூஸ் பண்ணுறதுனால. இப்போ அவுட்டர் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுறேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கிட்டேன். அந்த ஸ்க்ரப்பு வந்து உங்களோட வாஷிங் மிஷினோட மேலே உள்ள லேயரை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணிடக்கூடாது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கிட்டேன். என்கிட்ட வந்து ஒரு சோப் பார் இருந்தது. ஸோ அதை தொட்டு என்டையராகவே, அதாவது த்ரூ அவுட் த வாஷிங் மிஷின், ஃப்ரண்ட், சைடு, டாப், அது எல்லாமே நான் வந்து ஒரு லேயர் மாதிரி அந்த சோப்பை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். எனக்கு டாப்பும் ஃப்ரண்ட்டும் தான் வந்து பயங்கர அழுக்காக இருந்தது. சைட்ஸ் ரெண்டுமே என்னமோ தெரியல, அதில் அவ்வளோ அழுக்கு இல்லை. யூஸ்வலி இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு அவ்வளோ அழுக்கு இல்லை. எனக்கு மெயினான ரீசன் என்னன்னா, நான் வாஷிங் மிஷின் வந்து வெளியே வச்சிருக்கேன். நீங்க ஒருவேளை வீட்டுக்குள்ள வாஷிங் மிஷின் வச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து பாத்ரூம்ல வச்சிருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை, நீங்க இதை பண்ணிட்டு தண்ணி ஊற்றி விட்டுறலாம். பட் வீட்டுக்குள்ள ஒரு யூட்டிலிட்டி ஏரியால அந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னா டஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். அதாவது டஸ்ட் அதில் படும்போது சும்மா ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு நீட்டா மெயின்டைன் ஆயிடும். நான் அது பண்றது இல்லை. யூஸ்வலி எனக்கு என்னமோ தெரியல, இவ்வளோ நாள் அந்த தாட்டே வரல. ஒன்ஸ் எனக்கு வாஷிங் மிஷின் பார்த்தோன்னே
பார்த்தோனே, "என்ன இவ்ளோ அழுக்கா இருக்கு?" அப்படின்னு எனக்கே ஒரு தாட் வந்தது. அதுக்கப்புறம் தான் ஓகே கிளீன் பண்ணலாம். அத வந்து எப்படி கிளீன் பண்ணணும்? பை ப்ரொசீஜர் வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னுட்டு நான் பிளான் பண்ணேன். பட் இந்த கிளீனிங் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே வந்து எனக்கு இந்த வாஷிங் மிஷின் 3 இயர்ஸ் 3 1/2 இயர்ஸ் பேக் வந்து எனக்கு இந்த வாஷிங் மிஷின் வந்து வீட்டுக்கு வரும்போதே இவ்வளவும் சொல்லிக் குடுத்துட்டு தான் அந்த இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்தவங்க போனாங்க. பட் நான் அங்க வந்து ஒரே ஒரு டைம் பெங்களூர்ல வந்து வாஷ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் பண்ணல. இங்க வந்து நான் அப்படியே வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். பார்த்தீங்களா, அழுக்கெல்லாம் எப்படி வடியுதுன்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப டர்ட்டு. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா, நல்லாவே தண்ணியவே ஊத்திட்டேன். அப்பதான் நல்லா கிளீன் ஆகும், பியூர் ஆகும் அப்படின்ட்டு. அந்த பவர் கேபிள் போகும் இல்லைங்களா, அது மட்டும் தண்ணி படாம வச்சுட்டு, வேற எல்லா இடத்துலயுமே நான் அப்படியே தண்ணி ஊத்தியே வாஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் நான் ஒரு டைம் வாஷிங் மிஷின் போட்டுட்டேன். எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல. அது ஒர்க் ஆகுது. நீங்க வீட்டுக்குள்ள வச்சிருந்தீங்கன்னா மட்டும் வைப் பண்ணிக்கோங்க. வெட் கிளாத் வச்சு வைப் பண்ணிட்டு, அப்புறம் மறுபடியும் கூடி ட்ரை கிளாத் வச்சு நீங்க வைப் பண்ணிக்கலாம். ம். இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு பியூரா தெரியும் உங்களுக்கு வாஷிங் மிஷினு. எனக்கு என்னன்னா, மேலலாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் லேயர் மாதிரி இருந்தது. ஸோ, அது எல்லாத்தையுமே நான் பிச்சுட்டு, நல்ல தண்ணி போட்டு தான் நான் வாஷ் பண்றேன். இதே நீங்க போர் வாட்டர், உப்பு தண்ணிலாம் போட்டீங்கன்னா, அங்கங்க திட்டு திட்டா தெரிய ஆரம்பிச்சுரும். ஸோ, இதுக்கு மட்டும் கொஞ்சம் நல்ல தண்ணி யூஸ் பண்ணி நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. அ நான் வந்து நல்லாவே தண்ணி ஊத்தி விட்டுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனா, அதுக்கப்புறம் தான் வாஷிங் மிஷின் பார்க்கவே ஒரு புது வாஷிங் மிஷின் மாரி, ஒரு ஃப்ரெஷ்ஷான வாஷிங் மிஷின் மாரி இருந்தது. ஸோ இது டெஃபினட்டா தேவைன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி யாராவது வெளிய வச்சு உங்களுக்கு வாஷிங் மிஷின் இந்த அளவுக்கு அழுக்கா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு டைம் நீங்க இந்த மாரி கழுவிட்டு, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அடிக்கடி டஸ்ட் பண்றத வந்து ஒரு நார்மலா ப்ரொசீஜரா வச்சுக்கோங்க. அந்த இவ்ளோ தூரம் நம்ம உள்ளலாம் கிளீன் பண்ணோம் இல்லைங்களா? இது வந்து 2 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ், 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பண்ணா போதும். பட் வெளிய வந்து வைப் பண்றது வந்து நம்ம எவ்ரி வீக் நம்ம பண்ணிட்டோம்னா நீட்டா மெயின்டெயின் ஆகும். நான் இனிமே வந்து எவ்ரி வீக் பண்ணிடணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வெளிய வச்சிருக்கிறதுனால எவ்ரி டே பண்ணா கூட எனக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு புது வாஷிங் மிஷின் மாரி வந்துருச்சு. எனக்கு பார்க்க இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப ஹேப்பியா இருந்தது. ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷின் வந்து கம்ப்ளீட்டா நீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னன்னா, ட்ரம் கிளீனுக்கு நான் அப்போ ஒரு பவுடர் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா? எக்ஸ்கேல் பவுடர். ஸோ அந்த பவுடர வந்து கொஞ்சம் உள்ள ட்ரம்ம சுத்தி நம்ம கொட்டி விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து ட்ரம் கிளீன் மோட்ல மாத்திட்டு வாஷிங் மிஷின் ஆன் பண்ணி விட்டுட்டா போதும். ட்ரம் வந்து ஆட்டோமேட்டிக்கா கிளீன் ஆயிடும். ஸோ நான் இப்ப வந்து பவுடர கொட்டி விட்டுட்டு, மேல வாஷிங் மிஷினுக்கு மேல ஆர்கனைஸ் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிட்டு, அப்புறம் தான் மெஷின் ஆன் பண்ணி விட போறேன். இதுதான் நான் வாஷிங் மிஷினுக்கு வாங்குன புது கவர். இது வந்து நான் மீஷோல வாங்குனேன். உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் குடுத்துர்றேன். இது வந்து 294 சம்திங் வந்திருந்தது. அந்த ரேஞ்ச் தான் எனக்கு. ஸோ இதோட லிங்க்கும் குடுக்குறேன். மீஷோ ஆப் டவுன்லோட் பண்றதுக்குள்ள லிங்க்கும் 2 லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அந்த லிங்க்ல போய் நீங்க மீஷோ ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இத போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு லிங்க் கிடைக்காது. நம்பர் வரும், கோட் வரும். அந்த கோட் வந்து உங்களுக்கு நான் டெஃபினட்டா குடுக்குறேன். ஸோ இப்போ வந்து நான் கம்ப்ளீட்டா செட் பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ரீ சைஸ் வாஷிங் மிஷின் கவர்ன்னு தான் இருந்தது. எனக்கு வாங்கி போட்டது என் வாஷிங் மிஷினுக்கு வந்து நல்லாவே ஃப்ரீயாவே செட் ஆகியிருந்தது. ஸோ ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்ல. அதுக்கப்புறம் வந்து அந்த 2 சைடும் உள்ள ஜிப்பெல்லாம் போட்டு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் கரெக்ட்டா இருக்கா அப்படிங்கிறத வந்து நான் செக் பண்ணிக்கிட்டேன். ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் நான் மேல வந்து வாஷிங் மிஷினுக்கு மேல அதுக்கு தேவையான விஷயங்கள வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம்னு நெனச்சேன். ஸோ வந்து நான் அந்த சர்ஃப் எக்ஸல் பவுடர் லிக்விடும் யூஸ் பண்ணுவேன், பவுடரும் யூஸ் பண்ணுவேன். ஸோ பவுடர் ஒரு பாக்ஸ், ஒரு ஐஸ்கிரீம் பேக் அதில கொட்டி வச்சிருக்கேன். அண்ட் இப்போ உள்ள விஷயத்துக்கு ஹேண்ட் வாஷ் ரொம்ப எசென்ஷியல். ஸோ வெளிய போயிட்டு வந்தா வெளியவே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு ரூம்குள்ள போற மாரி செட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு பாக்ஸ், அந்த பூஸ்ட் பாக்ஸ்ல வந்து பித்தாம்பரி பவுடர் வச்சிருக்கேன். அப்புறம் உஜாலா ஒயிட்டுக்கு போடுறதுக்காக அதெல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் அது போக வந்து இந்த எக்ஸ்கேல் பவுடர், அந்த பவுடரும் 2 இது என்கிட்ட இருந்தது ஸ்பேர். அதையும் இதில வச்சுட்டு துவைக்கிற பிரஷ்ஷும் இதிலயே வச்சுர்றேன். ஏன்னா எனக்கு பக்கத்திலேயே துவைக்கிற கல் இருக்கு. ஸோ வாஷ் பண்றதுக்கு வந்து கன்வீனியன்ட்டா இருக்கணுங்கிறதுனால அதில வச்சுட்டேன். ஸோ பாருங்க எவ்வளோ நீட்டா இருக்குன்னு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறேன்னா, ஃப்ரண்ட் மட்டும் அக்சஸ் பண்ற மாதிரி கொஞ்சம் வந்து மடிச்சு விட்டுட்டு நான் எல்லாம் செட் பண்ணிட்டேன். செட் பண்ணிட்டு இனி ட்ரம் கிளீனிங் போட வேண்டியதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க கமெண்ட்ஸ கீழ குடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல உள்ள பெல் ஐகான்ல ஆல் பிரஸ் பண்ணிக்கோங்க. சோ தட் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். தேங்க் யூ.